ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து பதினைந்தாவது அத்தியாயம் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண மதாஜி. 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகா. இதுலதான் நம்ம வந்து இந்த ரிஃப்ளெக்ஷன் பார்க்க போறோம். ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. ஆன்மீக உலகத்தோட மரம் வந்து இங்க பிரதிபலிக்கின்றது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ அது என்ன மரம், அதெல்லாம் அது எதனால அந்த மரம் வந்து வளர விடணுமா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். சோ நம்ம பிரேயர்ஸ் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகே சாக்ஷரோன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் இந்த டெய்டிஸ்கன்களோட பணிவான வணக்கத்தை வச்சுட்டு நம்ம ஏத்துக்குள்ள போகலாம். 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகா, கிருஷ்ணரின் யோகா, யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன். சோ நேத்து என்ன பார்த்தோம் அப்படின்னா குணங்கள். முக்குணங்கள்ன்றது என்னென்ன குணங்கள் சொல்ல முடியுமா ஸ்வாதி மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குணங்கள் யாவை? என்னென்ன குணங்கள் சொல்ல முடியுமா? ஆமா, சாத்விக குணம் வந்து 3 குணமே நம்ம சுத்த சாத்விகமா இருக்கணும். ஓகே ஓகே. சோ ரொம்ப சொல்லணும் அப்படின்னா நல்லவன், கெட்டவன், ரொம்ப கெட்டவன் என்றுதான் நம்ம வந்து சொல்லலாம். சத்துவகுணம் வந்து நல்லவன், ரஜோகுணம் கெட்டவன், தமோகுணம் ரொம்ப கெட்டவன் அப்படின்றதுதான். இது வந்து ரொம்ப சிம்பிளா நம்ம லோக்கல் லாங்குவேஜ்ல சொல்லணும். அதான் இந்த மாதிரி. என்ன அப்படின்னா இந்த நம்ம அந்த வேர்டே நம்மளுக்கு வந்து இது பண்ணோம். நீ என்ன ரொம்ப கெட்டவனா அப்படின்ற மாதிரி நம்மள வந்து குறிப்பிடும். ஸோ தமோ குணத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த மாதிரி அவங்கள வந்து ஒன்னும் இது பண்ணவே முடியாது. அந்த மாதிரியான குணங்கள், அந்த குணாதிசயங்கள் அவங்க எல்லாம் வந்து எங்கப்போ செல்வார்கள் அப்படின்னு, இறப்புக்கு பின் என்ன செல்வார்கள் அப்படின்றது வந்து சொல்லியிருக்கு. சத்துவகுணம் இருக்கக்கூடியவர்கள் வந்து மேல் உலகத்துக்கு செல்வார்கள், அதாவது தேவர்கள்லாம் வசிக்கக்கூடிய இடத்துல. அந்த ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து நிறைய வந்து அந்த ஜடபூமியில ஆசை ஜாஸ்தி அவங்களுக்கு. அது வாங்கணும், இது வாங்கணும், பில்டிங் நிறைய கட்டணும். அவங்க பில்டரா இருந்தாங்கன்னு வச்சுக்கோவா, பில்டிங் நிறைய கட்டணும். அதெல்லாம் வந்து பேராசை. அப்புறம் வந்து இது ரொம்ப வந்து எல்லாத்து பேர்லயும் வந்து ரொம்ப அதீதமான ஆசைகள் இருக்கக்கூடியது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரஜோகுணத்தை சேர்ந்தவர்கள். தமோ குணத்தை சேர்ந்தவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க இப்ப ரஜோகுணம் வந்து ஜடபூமியோட சம்பந்தப்பட்ட பொருட்கள்லாம் ரொம்ப விரும்புவாங்க. அதனால அவங்க வந்து திரும்பி இதுலயே ஜடபூமியிலேயே வந்து பிறந்துட்டே இருப்பாங்க. பிறப்பு இறப்பு அப்படின்றதுலயே அந்த சைக்கிள்லயே அவங்களுக்கு வந்து போகும். அடுத்து தமோ குணம் இருக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து இந்த ரொம்ப வந்து சோம்பேறித்தனம் இருக்கும். அப்புறம் வந்து எப்பவுமே ஒரு மயக்க நிலையிலேயே இருக்கக்கூடியவர்கள். எது சொன்னாலும் டக்குன்னு வந்து புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி வந்து அவங்களுக்கு இல்லாததுனால அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கீழ் உலகம், அதாவது நரகலோகம் அப்படின்ற இடத்துக்கு அவங்க வந்து செல்வார்கள் அப்படின்றத சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து 15வது அத்தியாயம் பார்க்கலாம். 15வது அத்தியாயத்துல நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா பற்றற்ற மற்றும் சரணடைதல். பற்றற்ற அப்படின்னும் போது நாங்கெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ், எங்களுக்கெல்லாம் வந்து பற்று இருக்கக்கூடாது அப்படின்றீங்களா? பற்றற்ற அப்படின்றது வந்து எதுல வந்து பற்று இருக்கணும், எதுல வந்து பற்று இருக்கக்கூடாது அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும்.
நம்ம பற்று எதுல இருக்கணும் அப்படின்னா, இப்ப நம்ம படிப்பு போறோம் அப்படின்னா அதுல வந்து பற்று இருக்கணும். அது சுத்தி இருக்கக்கூடியவர்கள் கிட்ட வந்து பற்று வச்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து விளைவுகள் வந்து வேற மாதிரி ஆகும் அப்படின்றதுதான். நம்ம நிறைய வந்து கண்கூடா பார்த்துருக்கோம். நம்மள வந்து when we select good friends வந்து நல்லா அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. எப்படி வந்து அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணர் அமைஞ்சாரோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து யாராவது அமைவாங்களா அப்படின்ட்டு நம்ம வந்து முயற்சி பண்ணணும். அதுக்கு வந்து வேண்டவும் வேண்டலாம். நல்ல ஃப்ரெண்ட்ஸா எனக்கு கொடுங்க அப்படின்ட்டு நம்ம வேண்டலாம். ஸோ அவங்க கிட்ட வந்து பற்று வச்சுட்டு அவங்க வந்து நம்மளுக்கு எல்லாமே நல்லதுதான் செய்வாங்க அப்படின்னு இருக்கும்போது அவங்க கிட்ட வந்து பற்று வச்சுக்கலாம். ஆனா முழு பற்றும் வந்து யாரிடம் இருக்கணும் அப்படின்னா பகவான் கிட்ட தான் வந்து வைக்கணும். ஏன்னா அவர் தான் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே வந்து தரக்கூடியவர்கள். அப்புறம் வந்து நம்ம எதுல வந்து பற்று இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த இந்த இதுல இல்ல என்ன சொல்ற சென்சுவல் பிளஷர்ஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சென்சுவல் பிளஷர்ஸ்ன்றது இந்த பாடிலி சுகத்துக்கு வந்து நம்ம வந்து அதுல வந்து பற்று வைக்கக்கூடாது. அதே மாதிரி பணம் அப்படின்னு வரும்போது அதுலயும் ரொம்ப வந்து பற்று இருக்கக்கூடாது. பணம் வந்து நம்மளுக்கு வந்து அடிமையாக தான் இருக்க மொழிய நாம வந்து பணத்துக்கு வந்து அடிமையாக கூடாது. அதுதான் வந்து பற்றற்ற வாழ்க்கை அப்படின்ட்டு வந்து சொல்றோம். சோ இதுல பெஸ்ட் என்ன அப்படின்னா சரணடையது தான். சரணடையது அப்படின்னு வரும்போது இப்படி நம்மளுக்கு நல்ல ஆன்மீக குரு கிடைச்சாச்சு அப்படின்னா அவங்க கிட்ட வந்து நம்ம சரணடையது. ஏன்னா அவங்க வந்து நம்மள வந்து நல்லா டைரக்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ பற்றற்ற மற்றும் சரணடைதல். பற்று இல்லாம இருக்கும்போதும் சரணடைறதுக்கு மூலமா நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்றது பார்க்க போறோம். அடுத்தது வந்து ஜட உலகம். நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் அப்புறம் வந்து இந்த ஆன்மீக உலகத்துக்கு பகவான் இருக்கக்கூடிய லோகத்துக்கு செல்வதற்கான இது என்ன எப்படி செல்வது அப்படின்றது வந்து சொல்ல போறாங்க. அப்புறம் இந்த உலகின் இந்த எல்லா அண்ட சராசரங்கள் அத்தனையும் வந்து பராமரிப்பாளராக கிருஷ்ண பரமாத்மா வந்து இருக்கின்றார். சோ அவருடைய நிலையை நம்ம வந்து பார்க்க போறோம். எப்படி வந்து அவர் நம்மள வந்து பராமரிக்கின்றார். சோ இதெல்லாம் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். அடுத்தது வந்து வேதங்கள். வேதங்களோட சுருக்கம். வேதங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சத்துவகுணம் இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த வேதங்களை வந்து பயில்வார்கள். பயிலும்போது அந்த இப்பதான் வந்து வேதங்கள் அப்படின்னு வரும்போது நம்ம வந்து ஒரு நேரோ பண்ணிடுறோம். என்ன அப்படின்னா பிராமணர்கள் தான் அப்படின்னு. அந்த இதுல வேதிக் பீரியட் இல்ல. அதாவது நான் சொல்றது வந்து வேதிக் கல்ச்சர் அப்படின்ற ஒரு பீரியட் இன்னும் இருந்தது. நீங்க எல்லாம் ஹிஸ்டரியில வந்து 6th ஸ்டாண்டர்ட்ல நீங்க வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ அதுல வந்து சொல்றது என்ன அப்படின்னா வேத காலத்துல நம்ம என்னெல்லாம் வந்து எப்படி எல்லாம் வாழ்க்கையை நடத்தினார்கள் அப்படின்றதெல்லாம் வந்து பார்ப்போம். சோ அது வந்து அந்த வேதிக் கல்ச்சர்ல வந்து அது அப்படியே சுருங்கி என்ன ஆச்சு அப்படின்னா இப்ப நம்மளுக்கு என்ன ஏத்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரியான வேத கல்ச்சர் வந்து நம்ம வந்து வேத கல்ச்சர் கூட சொல்றோம். நம்மளோட கல்ச்சர் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லலாம். வேத கல்ச்சர்ல நம்ம இன்னும் ரொம்ப தெரியணும் அப்படின்னா அதுக்குதான் வந்து சொல்லுவாங்க பாகவதத்தை வந்து நம்ம வந்து நிறைய வந்து போது நம்மளுக்கு வந்து இந்த வேதங்களுடைய கல்ச்சர் என்ன அந்த காலத்துல இருக்கக்கூடியவர்கள் நம்ம வந்து இந்த முதல் கேண்டோல்ல 11வது அத்தியாயம் அப்புறம் வந்து 10வது அத்தியாயம் 12வது 11வது அத்தியாயம் இந்த 2 அத்தியாயத்திலையும் வேதிக் கல்ச்சர் பத்தி வந்து சொல்றாங்க. எப்படி வந்து நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து ரெஸ்பெக்ட் பண்றது, அப்புறம் வந்து விருந்தோம்பல் அப்படின்றது எப்படி பண்றது, அப்புறம் வந்து யாருக்கெல்லாம் நம்ம வந்து வணக்கம் செலுத்துறது, இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம் அதுல. சோ இதுதான் வந்து அதுக்குதான் வந்து வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம் வந்து நம்ம அதுதான் வந்து குஹ்யம், அதாவது சீக்ரெட் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த அதுலதான் வந்து சீக்ரெட் இருக்கு. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து நம்ம என்ன சொல்றோம் ரொம்ப நேரோ பண்ணி என்ன சொல்றாங்க சாஸ்திர சம்பிரதாயங்கள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சாஸ்திர விதிகள் படி அப்படின்னு நம்ம சாஸ்திர விதிகள் படி கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நம்ம வந்து கர்ப்ப கிரகத்துக்குள்ள போகக்கூடாது. அது வந்து சாஸ்திர விதி அப்படின்ட்டு வந்து நிறைய ஆர்கியூ பண்ணுவாங்க. ஏன் போகக்கூடாது? நான் போனா என்ன? சாமி எங்களுக்கு தானே அப்படின்னு. இல்ல அது எதுக்குன்னு உண்டான இடம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்ப வந்து நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து நேரா அந்த பெட்ரூம்க்கு கூட்டிட்டு போக மாட்டோம் இல்லையா? சோ அது வந்து நம்மளுக்கு அப்பா அம்மாவுக்கு அப்புறம் வந்து அண்ணனோ அண்ணி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் ஒழிய அந்த இது எல்லாருக்கும் வந்து அந்த இடம் வந்து இது பண்ணப்படுறாங்க. அது மாதிரிதான் வந்து கர்ப்பகிரகம் அப்படின்ற போது இறைவன் வாழக்கூடிய இடம். அது வந்து புனிதமாக இருக்க வேண்டும். நம்ம வந்து எங்கெல்லாமா போயிட்டு வர்றோம் அதை வந்து மாசுபடுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இது வந்து சாஸ்திர விதிகள் பத்தி நம்ம வந்து நிறைய வந்து தெரிஞ்சுக்கலாம். அது வந்து பக்தி சதாச்சார் நீங்க வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த லெவல் 2 அப்படின்றது ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து சாஸ்திர விதிகள்லாம் என்ன, கோவிலுக்கு போய் எப்படி வழிபடணும், இந்த முறைகள்லாம் வந்து சொல்லி தருவாங்க. இது வந்து நம்ம வேதாந்தங்கள் இது வந்து கடைசி 4-5 ஸ்லோகம் வந்து இதை பத்தி வந்து டீல் பண்றது. ஹரே கிருஷ்ணா.
ஸோ இங்க வந்து ஹரே கிருஷ்ணா, இங்க வந்து ஒரு மரம் பாக்குறீங்க. இங்க இந்த மரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அடர்ந்து இருக்கு, அதே மாதிரி பறந்தும் இருக்கு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ரெண்டு பக்கமும் பிரெத் வந்து பெருசா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது மேல இருக்கக்கூடியவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மா, பிரம்மலோகம். இதுதான் வந்து நம்மளுடைய அண்டம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பிரம்மலோகத்துல இருக்கக்கூடியவர், அதுக்கு கீழே வளரக்கூடியதான் வந்து இந்த மரம். இந்த மரம் வந்து எதனோட பிரதிபலிப்பு அப்படின்னா, ஒரே நிமிஷம். சோ அது வந்து எதோட இது வந்து மரம் ஆக்சுவலா. இது மரம் வந்து தலைகீழா இருக்கு. அதோட மூலம் எங்க இருக்கு அப்படின்னா ஆன்மீக உலகத்துல இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆன்மீக உலகம் அப்படின்னு அதோட நம்ம சயின்ஸ்ல நம்ம வந்து படிச்சிருக்கோம். நம்ம எப்பவுமே வந்து நதிக்கரை ஓரம் நம்ம போனோம் அப்படின்னா, இல்ல ஏதாவது ஒரு குளம் ஏதாவது அந்த பக்கம் போனோம் அப்படின்னா, பக்கத்துல மரம் வளர்ந்தது அப்படின்னா, நம்ம தண்ணியில அந்த மரத்தோட நிழல் பார்த்தோம் அப்படின்னா உல்டாவா இருக்கும், அதாவது தலைகீழ இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி இந்த இது வந்து இதோட பிம்பம் வந்து ஜடபூமியில தெரியுது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எப்படி வந்து பகவான் வந்து பர்மனண்டோ, பகவான் கிட்டே வந்த நாமளும் வந்து நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா வந்து பர்மனன்ட். அதுதான் இங்க வந்து சொல்லப்படுறது. அதனால என்னெல்லாம் அங்க இருக்கோ அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து இங்க இருக்கு. ஆனா இது வந்து இது கிடையாது. இது வந்து நம்ம வந்து உண்மையாக எடுத்துக்க கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, உண்மையா எடுத்துட்டோம் அப்படின்னா இதுலயே நம்ம ஜடபூமியிலேயே வாழணும் அப்படின்ட்டு நம்ம வந்து ஆசைப்படுவோம். சோ இந்த ஜடபூமியில வாழ வாழ என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து முதுமை, ஜென்ம மிருத்தி ஜரா வியாதி அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. மிருத்யு அப்படின்னா டெத், பர்த் டெத், மிருத்யு ஜரானா டிசீஸ், அப்புறம் வந்து முதுமை, ஜரானா வந்து முதுமை, வியாதி அப்படின்னும் போது நம்மளோட டிசீஸ். இது நாலும் வந்து இந்த ஜடபூமியோட குவாலிட்டிஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இங்க இருந்தோம் அப்படின்னா இதுதான் மாத்தி மாத்தி வரும். ஸோ இதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதையும் இங்க எடுத்து வந்து சொல்ல போறாங்க. இந்த மரத்தை பார்க்கும்போது இது அடுத்த ஸ்லைட்ல வந்து நம்ம இதோட விரிவா வந்து நம்ம ஹரே கிருஷ்ணா. பகவான் உவாச்ச. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச ஊர்த்வமூலம் அதः சாகம் அஸ்வத்தம் பிராஹுரவ்யயம் சந்தாம் ஸ்ரீயஸ்ய பர்ணானி யஸ்தம் வேதः ஸ வேதவேத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. முழுமுதற் கடவுள் கூறினா, புருஷோத்தமர் கூறினா, மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளும், வேர் வந்து மேல் நோக்கி இருக்கு, கீழ் நோக்கி நிறைய கிளைகள்லாம் வந்து பறந்து இருக்கு. அது என்ன அப்படின்னா வேத பதங்கள் அப்படின்றது. ஒரு ஒரு இலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வேதத்தை வந்து குறிக்கின்றது. அத்தனை வேதங்கள் இருக்கின்றது. வேதங்கள், உபனிஷத்கள், அப்புறம் வந்து இதிகாசங்கள், இதெல்லாம் கலவைதான் வந்து இந்த மரமே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அந்த வேதங்களை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணணும்? அது வந்து நல்ல இதுக்காக நம்ம யூஸ் பண்ணணும். சோ வேதங்கள் வரும்போது அதுல வந்து நம்மளுடைய பலநோக்கு செயல்களுக்குல கூட வேதம் வந்து கொடுத்திருக்கு. ஆனா நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இந்த ஜடபூமியிலேருந்து அனுபவிச்சுட்டு நம்ம ஜடபூமியிலேருந்து பகவான் கிட்ட எப்படி போகணும் அப்படின்ற அந்த வேதத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சோ வேத பதங்களையும் இலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை ஆமா வேதங்களே அறிந்தவன், வேதங்களை அறிந்தவன் ஆகவான் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ இந்த யாருக்கெல்லாம் இந்த மரம் தெரியறதோ அவங்க எல்லாருமே இந்த வேதங்களை அறிந்தவன் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் வந்து அந்த மரம்.
இப்படிதான் வந்து இருக்கும். அது மேல இருக்கக்கூடியது வந்து கோலோகா பிருந்தாவன். நம்ம வந்து கிருஷ்ணர் நம்ம வந்து பார்க்கலாம், ராதா கிருஷ்ணர் 2 பேருமே நம்ம வந்து பார்க்க முடியாது. சோ அதோட ரிஃப்ளெக்ஷன் அவங்க மரத்துக்கு இருந்துட்டு இருக்காங்களே, அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இங்க வந்து பார்க்க முடியுது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இதுலயே வந்து அங்க வந்து கொடுத்திருக்கு. இந்த நம்ம வந்து ஜடபூமியில அப்படின்னும் போது எக்கனாமிக் டெவலப்மெண்ட் வந்து கண்டிப்பா வேணும். எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ன்றது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இங்க வந்து அந்த பொருள்கள் இருந்தாதான் நம்ம வந்து முன்னேற முடியும். அதாவது நம்ம வந்து சாப்பிடக்கூடிய பொருட்கள், அப்புறம் வந்து நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள், இது எல்லாமே அந்த இருந்தாதான் நம்ம முன்னேற முடியும். இந்த ஜடபூமியில வாழவும் முடியும். அதுக்கு யார் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அதாவது பகவான் தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து சப்ளையர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து மேல இருக்கக்கூடியதான் பிரம்ம லோகத்துக்கு போயாச்சு அப்படின்னா முக்தி அளிக்கப்படுகிறது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். லிபரேஷன் அப்படின்றாங்க. ஸோ இங்க வந்து மரங்களுடைய நீங்க வந்து உங்களுடைய லெஃப்ட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா வேதிக் ஹிம்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க. அதாவது வேதங்கள் அப்படின்ட்டு கொடுத்துருக்கு. அங்க வந்து தேவர்கள் அவங்க எல்லாம் இருக்காங்க. இங்க வந்து யானையோட இருக்கக்கூடியது வந்து இந்திரன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இதெல்லாமே வந்து தேவலோகத்தை வந்து குறிக்கின்றது. அடுத்தது வந்து கீழே வந்தோம் அப்படின்னா நடுவுல எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அந்த இடத்துல எல்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைட்ல இருக்கிறது எல்லாமே வந்து நன்மை தரக்கூடிய செயல்களாக இருக்கிறது. வேற ரைட் சைட்ல நம்மளோட ரைட் சைட்ல இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பலநோக்கு செயல்கள்ல நம்ம எப்பவுமே ஈடுபட்டு இருக்கோம். அப்புறம் வந்து அது மதம், அதுல வந்து ரொம்ப வெறித்தனம் இருக்கு. அப்புறம் வந்து செய்யக்கூடாத செயல்கள்ல நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். சோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து ஜாஸ்தி வந்து இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதுனால அது வாங்கணும், இங்க வந்து என்ன நல்லா சாப்பிடணும், அப்புறம் வந்து அது சாப்பிடலாமா, இல்ல இது வாங்கலாமா, வீட்டுக்கு இது வாங்கலாமா அப்படின்றதுதான் நம்மளுடைய நோக்கம் இருக்கிறதுனால நம்ம ஜாஸ்தி வந்து ஜட பொருட்கள் மேல பற்று வச்சிடுறோம். அதனால என்ன ஆகுது அப்படின்னா இந்த மரம் வந்து அடர்த்தி ஆகுது. சோ இந்த மரம் எது சாதாரணமா மரம் எதுக்கு என்ன வேர் ஊற்றுவாங்க, வேருக்கு தான் வந்து நீர் ஊற்றுவாங்க இல்லையா? ஆனா இந்த மரம் வந்து இந்த ஜடபூமியில இருக்கக்கூடிய இந்த மரத்தை வந்து நம்மளுடைய ஆசைகள்னால நம்ம வந்து அதை வந்து நம்ம வந்து பெருசா அடர்த்தியா ஆக்கிட்டு வரோம். சோ அடர்த்தியா ஆக ஆக என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஜடபூமியில மக்கள் வந்து திரும்பி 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 பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு அப்படின்னே வந்துட்டு இருப்பாங்க. கடைசியில என்ன ஆகும் அப்படின்னா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு போற மாதிரி கலியுகம் முடியும் போது எல்லாரையும் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போவார் தன்னுடைய அவ்வியக்தக்குள்ள பகவான். அதனால நம்ம பெட்டர் நம்ம வந்து பகவானுடைய சர்வீஸ்ல இருந்தோம் அப்படின்னா நம்ம அவரை நோக்கி நம்ம பயணிக்கலாம். இதே மாதிரி அவங்களுக்கு வந்து மேலுலகம் சென்றார்கள், ஆன்மீக உலகத்துக்கு போனா கூட உங்களுக்கு வந்து அங்க வந்து நீங்க வந்து சர்வீஸ் பண்ணலாம். என்ன சர்வீஸ் அப்படின்னா பகவானுக்கான சர்வீஸ் நிறைய வந்து இருக்கு. ஏன்னா முக்கால் பகுதி வந்து ஆன்மீக உலகம், கால் பகுதி தான் வந்து இந்த மற்ற உலகங்கள்லாம் அப்படின்றது சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। अधश्चोर्ध्वं प्रश्रुतास्तस्य सागा गुणप्रवृत्ता विषयप्रवालः अधस्य मूलान् अनुसन्ददानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. சோ இங்க மரத்தின் கிளைகள் ஜட இயற்கை முக்குணங்களால் வளப்பட்டு அதாவது நம்மளுடைய 3 குணங்களால இது வந்து வளப்படுத்தப்படுகின்றது. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்ற உபக்கிளைகள் புலன்ப விஷயங்கள், அதாவது நம்ம வந்து ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லலாம். நான் இதை பண்ணினேன்னா எனக்கு இந்த பலன் வரணும், நான் அவங்க வீட்டுக்கு போனேன்னா அவங்க என்ன மரியாதை கொடுத்து நான் எதிர்பார்க்கிறேன், அவங்க என்ன மரியாதையோடு அவங்க வந்து ட்ரீட் பண்ணணும், எனக்கு எல்லாமே உபச்சாரணம் பண்ணணும், அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு எதிர்பார்ப்போட போறோம் இல்லையா? சோ அதுதான் வந்து இந்த மாதிரியான மரத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து வளர்க்குறது. இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்க செயல்களால் பந்தப்பட்டுள்ளவை. எப்பவுமே நம்ம ஏதோ ஒண்ணு எதிர்பார்க்கணும், நம்ம சாதாரணமாவே எதிர்பார்ப்போம் இல்லையா? இது ஹியூமன் டெண்டன்சி, அது வந்து முக்குணங்களால ஆனதுனால. யாராவது நம்ம யாருக்காவது ஹெல்ப் பண்ணோமா அப்படின்னா அவங்க நம்மளுக்கு வந்து தேங்க்யூ சொல்றாங்களா, பாரு ஒரு தேங்க்ஸ் கூட சொல்லவே இல்லை அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். சொல்லலை அப்படின்னா மற்றவங்க கிட்ட வந்து சொல்றோம் தேங்க்ஸ் கூட சொல்லலை அப்படின்ட்டு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। 3-4 अरूपमश्येह तदोपलभ्यते नादो न स्थादिर्न सादित्स सम्प्रतिष्ठा अस्वत्थं येन सुविरूढमूलम् अशङ्गशस्त्रेण दृढेन सिद्धवा तदपदं तत् परिमार्गितव्यं यस्मिन् तदा न निवर्तन्ति भूयः तं एव साध्यं पुरुषं प्रपद्ये यद प्रवृत्ति प्रस्तुता पुराणे. புராணின மிக பழைய அப்படின்ற மாதிரி
சோ இந்த மரத்தோட மூலம் அதுதான் வந்து சொல்றாங்க. மூலம் எங்க இருக்கு? விருட மூலம். விருடம் விருட்சம் அப்படின்னாலே மரம்னு அர்த்தம். இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணக்கூடியது அல்ல. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரொன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். சோ இந்த மரத்தை வந்து பற்றின்மை அப்படின்றதுல வந்து வெட்டி சாய்க்கணும் அப்படின்றது சொல்றாங்க. அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவது இல்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரம புருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். இதுதான் வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, நீங்க வீட்டுக்கு போகணுமா இல்ல ஹோட்டல்லயே தங்கணும்னு விருப்பப்படுறீங்களா அப்படின்றதுதான். சோ ஹோட்டல் அப்படின்னா அது டெம்பரரி தான் இல்லையா? அதுக்கு நிறைய காசு வந்து செலவழியும். அதே மாதிரி நம்ம இங்க இருக்கிறதுக்கும் நிறைய வந்து காசு செலவழியும். நம்ம ஹோம்க்கு போகணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து ஃப்ரீ. எல்லாமே வந்து அவருக்கு சர்வீஸ் பண்ணா எல்லாமே வந்து ஃப்ரீ. அதுதான் வந்து இங்க எதுவுமே வந்து ஃப்ரீ கிடையாது. நோ ஃப்ரீ லஞ்ச். இங்க வந்து எல்லாத்துக்குமே நீங்க வந்து யூ பே பிரைஸ் ஃபார் இட். இல்லையா? தண்ணி, அது தண்ணிக்கெல்லாம் கூட நம்ம வந்து எப்படியா ஒரு இது மூலமா நம்ம வந்து பே பண்ணிட்டு தான் இருக்கணும். சோ இந்த வீடு கட்டும்போது தண்ணி கிணறு எடுக்கிறது இதுக்கெல்லாம் நம்ம பே பண்றோம்ல, முன்கூட்டியே நம்ம வந்து பே பண்ணிடுறோம். அதனால நம்ம வந்து இதுல வீட்டுக்கு போகணுமா இல்ல ஹோட்டல்ல தங்கணுமா அப்படின்றது நம்ம முடிவு வந்து எடுக்கணும். இதான் வந்து 1ல இருந்து 5வது ஸ்லோகம் வந்து சொல்றதே என்ன, வீட்டுக்கு போகணுமா இல்ல ஹோட்டல்ல தங்குறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நிர்மாண மோகாஜித சங்க தோஷா அத்தியாத்ம நித்யா நிவృత్త காமாக ஸ்வந்த்வைர் விமுக்தா சுகதுக்க சம்ஜை கச்சந்திய மூடா பதம் அவ்யயம் தத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இங்க எதனால நம்ம வந்து எப்படி இருக்கோம் அப்படின்னா, பொய் கௌரவம் நம்ம கிட்ட ரொம்ப பொய் கௌரவம் வந்து ஜாஸ்தி. நீங்க வந்து சாதாரணமா நீங்க போய் பாருங்களேன், நீங்க வந்து சட்டன் ஏதாவது ஒண்ணு கேட்கும்போது, ஆமாங்க நான் வந்து அது அது தெரியுமா உங்களுக்கு, நான் எப்படி எல்லாம் நான் வந்து கஷ்டப்பட்டு இதெல்லாம் இது பண்ணேன், இவ்வளவு பெரிய பில்டிங் நான் வந்து கட்டியிருக்கேன். அது வந்து என்னெல்லாம் சம்பாதிச்சு எப்படி எல்லாம் பண்ண அப்படின்ட்டு ஒரு பொய் கௌரவம் வந்து கொடுப்பாங்க. கடைசியில பார்த்தா அது ஒண்ணுமே இருக்காது அப்படின்றதுதான். ஏன்னா அவங்க ரொம்ப கௌரவப்படுத்துவாங்க. ஏன்னா அப்படியே ஒரே இதெல்லாம் போட்டு மேல தாளங்கள் லைட்டு அதெல்லாத்தையும் போட்டு பேனர்லாம் அடிச்சு இந்த மாதிரியான பொய் கௌரவம் வந்து நிறைய நம்ம கிட்ட வந்து இருக்கு. அடுத்தது வந்து மயக்கம். மயக்கம் எதுல மயங்கி இருக்கோம் அப்படின்னா, இப்ப யாராவது நிறைய நல்ல இப்ப இதெல்லாம் போட்டுன்னு வந்தாங்க, நிறைய பெரிய இடமா இருந்தது அப்படின்னா அதெல்லாம் மயங்கிடுவாங்க நிறைய பேரு. அவங்க வந்து அவங்களுடைய குணங்கள் அதெல்லாம் வந்து தவறிடுவாங்க. ஆனா அவங்களுடைய வெளித்தோற்றத்தை கண்டு மயக்கமா இருந்து. அடுத்தது வந்து மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு. தவறான சங்கம் அப்படின்னா நம்ம வந்து நல்ல அசோசியேஷன்ல இருக்கணும். அந்த சங்கத்துல இருந்து நம்ம விடுபட வேண்டும். அப்படின்னு தவறா இருந்ததுன்னா அந்த சங்கத்துல இருந்து விடுபட்டு நித்தியத்தை பொருள் இது எல்லாம் இருக்கக்கூடாது. பொய் கௌரவம் இருக்கக்கூடாது, மயக்கம் இருக்கக்கூடாது, தவறான சங்கம் இருக்கக்கூடாது. இது எல்லாத்தையும் விடுபட்டு எது வந்து நித்தியமோ, எது வந்து பர்மனன்ட், பகவானிடம் தான் பர்மனன்ட் அதை புரிந்து கொண்டு பௌதீக அதாவது இந்த ஜடபூமியோட காமம் அதாவது ஆசைகள் அதை நிறுத்திவிட்டு இன்பம் துன்பம் இந்த இருமைகள்ல இருந்து நம்ம ஒழிக்க வேண்டும். மயக்கம் உறாமல் இதுலயே நம்ம வந்து மயங்கக்கூடாது. பரமபுருஷ பகவானிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றன. சோ இது வந்து எல்லாருமே வந்து கிடையாது. 3வது அத்தியாயத்துல பகவான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு மேரத்தான் ரேஸ் மாதிரி. கிட்டத்தட்ட வந்து 1,00,000 பேர் கிளம்புவாங்க ரன்னிங்க்கு. ஆனா கடைசியா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தரோ 2 பேர் தான் வந்து பிரைஸ் இந்த வின்னிங் போஸ்ட்க்கு வந்து போவாங்க. ஸோ எல்லாருமே அப்படிதான். எல்லாருமே வந்து நம்ம வந்து நான் வந்து பகவானோட சேவையில நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல எத்தனை பேர் வந்து தாக்கு பிடிச்சு கடைசியே வந்து பகவான் கிட்ட வந்து சென்றடைவார்கள் அப்படின்னா அது விரலோட்ட எண்ணெயில உத்தர ஒரு சிலர் பேர் தான் அப்படின்ட்டு பகவானே வந்து சொல்றாங்க. அதனால நம்ம ஆனா முயற்சி செய்ய வேண்டாம். அந்த முயற்சி வந்து செஞ்சோம் அப்படின்னா இந்த ஜென்மா இல்ல, அடுத்த ஜென்மா இல்ல, அதுக்கு அடுத்த ஜென்மா இல்ல, 4வது ஜென்மத்துல நம்ம வந்து பகவானை வந்து அடைய முடியும். அதனால அதுக்காக விட்டுடக்கூடாது. எனக்குதான் அவங்க இல்லையே, நான் தான் வந்து தமோ குணத்துல இருக்கேனே அப்படின்றதெல்லாம் இல்லை. அதுல இருந்து நம்ம வந்து வெளியில வரணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா நம்மளுடைய அக்கௌண்ட்ல வந்து இது வந்து ஏத்திட்டே இருப்பார். ஓ 20% வந்து பக்தியில இருக்கா,
அந்த சமயத்துல நம்ம நான் இறந்து போயிடுறேன் அப்படின்னா அந்த 20% வந்து அடுத்த ஜென்மால இருந்து 21%ல இருந்து ஆரம்பிக்கிறது. நான் ஃப்ரெஷ்ஷா வந்து ஆரம்பிக்கிறது கிடையாது. சோ அதனால என்ன அந்த மாதிரியான உடலை வந்து அந்த மாதிரியான குடும்பத்துல நம்மள வந்து சேர்த்து விட்டுருவார். நம்ம பக்தி வளரணும் அப்படின்னா அந்த பக்தி பாதையில இருக்கக்கூடிய குடும்பத்துல நம்மள வந்து சேர்த்து விட்டுருவார். சோ அப்போ நம்மளுக்கு ஈஸியா வந்து பக்தியில வந்து வர முடியும். ஹரே கிருஷ்ணா. நதத் பாஷயதே சூர்யோ நசசாங்கோ புனர்பாவக யத் கத்வா ந நிவர்த்தந்தே தத் தாம பரமம் மம. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த 6வதுல இருந்து 11வது ஸ்லோகம் பத்தி எதை பத்தி ஜாஸ்தி சொல்றாங்க அப்படின்னா ஆன்மீக உலகத்தை வந்து சொல்றாங்க. சோ ஆன்மீக உலகம் அப்படின்றது அது வந்து நம்ம உலகத்துல எப்படி வந்து சூரியன் காலையில இரவு வந்து சந்திரன் வந்து நம்ம வந்து பாக்குறோமோ, ஆனா ஆன்மீக உலகத்துல இதெல்லாம் வந்து ஆர்டிபிஷியல், இதுவே கிடையவே கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அங்க வந்து சூரியனோ சந்திரனோ வந்து ஒளி கொடுக்கறது கிடையாது, நெருப்போ வந்து கிடையாது, மின்சாரமும் வந்து கிடையாது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய கிரகங்கள் நட்சத்திரங்கள் அத்தனையும் வந்து அங்க வந்து ஒளி கொடுக்கின்றது. சோ அது அந்த ஒளிதான் வந்து இதுல ஆன்மீக உலகத்துல இருக்கின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இந்த மாதிரிதான் வந்து ஆன்மீக உலகம் வந்து இருக்கும். ஆல்ரெடி வந்து அது வந்து ஒளி பகவான் இருக்கும்போதே ஒளி ஜாஸ்தியா இருக்கு. அதனாலதான் விஸ்வரூப தரிசனத்துல நம்ம பார்க்கும்போது அர்ஜுனன் வந்து சொல்றாரு இல்லையா, 1000 சூரியன்கள் ஒன்றாக வந்தால் எப்படி இருக்குமோ அதற்கு ஈடாகுமோ அப்படின்ட்டு வந்து சஞ்சயன் சொல்றாரு இல்லையா, அதே மாதிரிதான் இங்க வந்து இருக்கு. ஏன்னா பகவான் எங்கெல்லாம் இருக்காரோ அவர் ஒளி வந்து கூடவே வந்து இருக்கும். ஏழாவது மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனக மனசஷ்டா இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாம எல்லாருமே வந்து கட்டுண்ட வாழ்க்கை தான். கட்டுண்டதுன்னா ஏதோ ஒண்ணுத்துக்கு நம்ம வந்து நிச்சயம் வந்து நம்ம ஃப்ரீன்னு வந்து கிடையாது. வி ஆர் நாட் ஃப்ரீ பேர்ட்ஸ். சொல்லலாம் நம்ம வந்து ஃப்ரீன்னு, ஆனா எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கு. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவார். சோ நம்ம யார்கிட்டேன்னு வந்திருக்கோம் அப்படின்னா பகவான் கிட்டே இருந்து வந்தோம். அதனால நம்மளுடைய ஆத்மாக்கள் அத்தனையுமே வந்து நித்தியமானது, அது வந்து அழிவு கிடையாது. 2வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா, எந்த அதை வந்து ஆயுதத்தினால வெட்ட முடியாது, நெருப்பினால எரிக்க முடியாது, அப்புறம் வந்து தண்ணீர்னால நினைக்க முடியாது, காற்றினால் உலர்த்த முடியாது. சோ அது வந்து பர்மனன்ட். அதை வந்து நம்ம தீங்கே வந்து பண்ண முடியாது. இந்த கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் வந்து என்ன பண்றது அப்படின்னா 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் சிரமப்படுகின்றனர். நம்மளுக்கு வந்து 6 சென்சஸ் இருக்கு. அந்த 6 புலன்களோட நம்ம நிறைய வந்து போராட்டம் வந்து இந்த ஜட வாழ்க்கையில நம்ம பட்டுட்டே தான் இருக்கோம். இன்னைக்கு வந்து போராட்டம் இருக்கும், நாளைக்கு வந்து சுகமா இருக்கு. ஆஹா, இதுக்குதான் நான் எதிர்பார்த்தேன், இப்படியே சுகமா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். உடனே நம்மளுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு துன்பம் வந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றதுல நான் நினைக்கவே மாட்டேன். உடனே கடவுள் வந்து நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு பொறுக்கல, அதனாலதான் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் பேர்ல நம்ம அந்த பாரத்தை வந்து போட்டுரும். அது மாதிரி இருக்கக்கூடாது. எல்லா இதுக்கும் நாம தான் வந்து காரணம் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். சரீரம் யத்வாப்னோதி யத்சாப்யுத்க்ராமதேஸ்வரஹ கிருஹீத்வை தானி சம்யாதி வாயுர்கந்தான இவாசயாத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து எப்படி ஒரு இது வந்து தாங்கி செல்கின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி நம்ம வந்து ஒரு உயிர்ல இருந்து ஒரு உயிர் விட்ட பின் இன்னொரு உயிர் இதுக்கு உடலுக்கு எப்படி போறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. காத்துல வந்து நம்ம வந்து ஒரு மல்லி தோட்டம் இருந்தது அப்படின்னா அந்த வழி போகும்போது மல்லி வாசனை வந்து வரும் இல்லையா. சோ அந்த மாதிரி அந்த காற்று வந்து மல்லி வாசனையை தாங்கி செல்வது போல ஜட உலகில் இருக்கக்கூடிய உயிர் வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை, அதாவது 3 என்னது, மனம் புத்தி அகங்காரம், அப்புறம் வந்து நம்மளுடைய ஆத்மா, அதையும் அந்த இதெல்லாத்தையும் எடுத்துட்டு இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று மீண்டும் வேறு ஒரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். இன்னொரு உடலை போகணும் அப்படின்றதுக்காக இந்த உடலை வந்து கைவிடுகின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்றான். ஸ்ரோத்ரம் சச்சுஸ்பர்ஷனம் ச ரசனம் கிராணம் ஏவச்ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷயான் உபசேவதே. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து சொல்றது என்ன அப்படின்னா, இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான, அது எப்படி வந்து சொல்றாங்க. சோ நம்ம வந்து அதே இருக்குமா, அதே காது, அதே மூக்கு, அதெல்லாம் வந்து கிடையாது. சோ மனதை மனசுதான் வந்து அங்க வந்து இம்பார்ட்டன்ட் பார்ட் வந்து பிளே பண்றது. சோ மனதை மையமாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட விதமான காது. சோ இப்போ எந்த அம்மாக்கு அந்த அம்மாக்குள்ள அந்த ஆத்மா நுழைகின்றதோ, அவங்க குடும்ப இதுல எப்படி எல்லாம் இருக்கோ அந்த மாதிரியான காது, கண்ணு, நாக்கு, மூக்கு, தொடுப்புலன் ஆகியவற்றை அவன் அடைகின்றான். சோ பூர்வ ஜென்மத்தோட உடல் வந்து அவனுக்கு வந்து கிடையவே கிடையாது. இந்த ஜென்மால எந்த அம்மா அப்பாக்கு அவன் பிறக்கின்றானோ அவர்களை போல. அதனாலதான் பிறந்த உடனே குழந்தைய பார்த்தோன்னா, ஆஹா அப்பா போல இருக்கே, அண்ணன் போல இருக்கே, தாத்தா போல இருக்கே அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரிதான் வந்து கொண்டு. இது மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். சோ எந்த அம்மாக்கு அவங்க வந்து பிறக்கின்றார்களோ அந்த அம்மாவோட புலனின்ப விஷயங்களை பார்த்து அவங்க வந்து அந்த குடும்பத்துல என்னெல்லாம் இது இருக்கோ, குணாதிசயங்கள் இருக்கோ, அதை வைத்துக்கொண்டு அவன் அந்த அந்த உடலுக்காக அவன் அந்த அந்த ஆத்மா வந்து அதை அனுபவிக்கின்றது அப்படின்றது சொல்றான். ஹரே கிருஷ்ணா. உத்கிராமந்தம் ஸ்திதிதம் வாபி ஞானம் வா குணான்விதம் விமுடானானு பஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சசூஷக. ஞான சக்ஷுஷா. ஹரே கிருஷ்ணா. ஞான சக்ஷுஷா அப்படின்ட்டு ஞான சக்ஷுஷா அப்படின்னா நம்மளுக்கு வந்து விஷன் வந்து நல்ல விஷனா இதுவா இருக்கணும். என்ன மாதிரியான விஷன்? நம்மளுக்கு வந்து ஞானம், நாலேஜ், அந்த அந்த விஷன் வந்து நம்மளுக்கு இருக்கணும். சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, சோ எல்லாருக்கும் அதை பத்தி வந்து ஞானம் வந்து வராது. சோ யாரெல்லாம் வந்து கற்றறிந்தவர்களோ, யார் வந்து பகவானை சரணடைகின்றார்களோ அவங்களுக்கு வந்து அடுத்த ஜென்மால நம்ம என்னவா பிறப்போம் அப்படின்றது அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து யூகிக்க முடியும். ஆனா முட்டாள்கள் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தனது உடலை உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதை இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்து கொண்டுள்ளான் என்பதையே புரிந்து கொள்ள முடியாது அப்படின்ட்டு சொல்றாங்க. அவங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. எந்த மாதிரி நாம இது மாதிரி பண்ணிட்டு இருக்குமே, அடுத்த ஜென்மால நம்ம வந்து நம்ம ரொம்ப துன்பப்படுவோமே அப்படின்ற அந்த தாட் ப்ராசஸே அவங்களுக்கு வந்து கிடையாது. ஆனால் அவர் யாருடைய கண்கள், யார் வந்து ஞானம் ஜாஸ்தி இருக்காங்களோ, அவன் பயிற்சி பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் இவை அனைத்தையும் காண முடியும். சோ யார் ஒருத்தரும் ஞானம் கிடைச்சது. இப்ப நம்ம வந்து பகவத்கீதையில இதெல்லாம் வந்து நம்ம வந்து பாக்குறோம் அப்படின்னும் போது நம்ம தவறு பண்றதுக்கு ரொம்ப யோசிப்போம். சோ நம்மளுக்கு ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் கிடைக்கிறது, ஒரு சேஞ்ச் நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது, நம்மளுக்குள்ளேயே ஒரு மாற்றம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது. சோ அந்த அந்த சேஞ்ச் என்ன சொல்றது அப்படின்னா, இந்த தப்புக்கள் பண்ணினா நீ வந்து நரக லோகத்துக்கு செல்வேன். ஆஹா அந்த மாதிரிலாம் நான் போகக்கூடாது, நான் வந்து நல்லது செய்யணும், என் மனசாட்சிக்கு என்ன சொல்றதோ அது தகுந்த மாதிரி நான் வந்து போகணும் அப்படின்ற மாதிரி நம்ம முடிவு பண்ணுவோம் இல்லையா, அதுதான் வந்து ஞானம் அப்படின்றது சொல்றோம். ஹரே கிருஷ்ணா. யதந்தோ யோகின சைனம் பஷ்யந்தி ஆத்மன் யவஸ்திதம் யதந்தோ வியக்ருதாத்மனோ நைனம் பஷ்யந்த்ய சேதசக யத் ஆதித்யகதம் தேஜோ ஜகத் பாஷயதேகிலம் யத் சந்திரமசி யத் சாக்னௌ தத் தேஜோ வித்தி மாமகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். சோ அதனால்தான் ஒரு ஆன்மீக குரு வந்து வேணும், ஸ்பிரிச்சுவல் குரு வந்து நம்மளுக்கு வேணும். சோ அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து அவங்க கிட்ட ஒரு சரணடைஞ்சாச்சு, அவங்கள ஒரு ஷெல்டர் எடுத்துட்டோம், இவர் தான் என்னோட ஆன்மீக குரு, அவர் என்னெல்லாம் வழிகாட்டுதல் கொடுக்கின்றாரோ அதை நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்ற ஒரு மன திடத்தோட நம்ம வந்து அவர் என்ன சொல்றாரோ அதை ஏத்துட்டோம் அப்படின்னா, ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வளர்ச்சி என்னவோ, வளர்ச்சிக்கு என்னெல்லாம் உதவுகின்றதோ அதை வந்து அவங்க செய்வாங்க. ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. யாருக்கெல்லாம் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக குரு இல்லையோ அவங்க எல்லாம் வந்து அந்த வளர்ச்சியும் இருக்காது அவங்க கிட்ட. என்ன படிச்சிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க, ஆனா அந்த மென்டல் மெச்சூரிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து இருக்கவே இருக்காது. தன்னுணர்வு, தான் எங்க இருந்து வந்தோம், எப்படி இருக்கு, எது பண்றோம், நம்ம எங்க திரும்பி போகணும், அந்த மாதிரியான தன்னுணர்வு பாதை வந்து தெரியல அப்படின்னா, முயற்சியும் செய்யறது இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து எதுவுமே வந்து காண முடியாது அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாங்க.
சோ 16 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம இதை வந்து பார்த்தோம். 12வதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம எப்படி பகவான் நம்மள வந்து மெயின்டைன் பண்றாரு அப்படின்ட்டு வந்து பார்க்க போறோம். ஸோ உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது, மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றது அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. சோ பகவான் வந்து சூரியனாகவும், ஒரு கண் பகவானுக்கு வந்து சூரியனும், இன்னொரு கண் வந்து சந்திரனாகவும் இருக்கின்றது. நெருப்பு வந்து அதனுடைய ஹீட் கொடுக்கறதே வந்து பகவான் தான். சோ இது எல்லாமே வந்து யூஸ்ஃபுல். சந்திரன் வந்து எதுக்கு, சூரியன் வந்து எதுக்கு அப்படின்னா மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாமே வந்து வளர்றதுக்கு, நாம வந்து ஜீவனம் பண்றதுக்கு கூட நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஃபுல்லா ஒரு ஒரு மாசம் வந்து சூரியன் வந்து சொல்றாரு, எனக்கு ரொம்ப போர் அடிக்கிறது, நான் லீவ் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு மாசம் வந்து அவர் லீவ் எடுத்துட்டாரு அப்படின்னா நம்ம எல்லாம் என்ன கதி ஆகும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. எப்பவுமே இருளா இருக்கும். அப்புறம் வந்து உயிர் வழிகள்லாம் வந்து வராது. ஜாஸ்தி வந்து பூச்சிக்கள், புழுக்கள் அதெல்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். சோ சூரியன் இருக்கும்போது இதெல்லாமே வந்து பயந்து ஓடி போயிடும். ஆனா சூரியன் இல்லை அப்படின்னா இது வந்து எல்லாமே தலைவிரித்தாடும், நம்மளுக்கு வந்து வியாதி வந்து பெருகும், அதெல்லாம் வந்து இருக்கு. ஜஸ்ட் நீங்களே இமேஜின் பண்ணுங்க, ஒரு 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 வாரம் சூரியனே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னா நம்ம எப்படி இருப்போம் அப்படின்றது இமேஜின் பாத்தீங்கன்னா வந்து தெரியும். காலையில எழுந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப பார்த்தா எழுந்திருக்கும் பார்த்தா இருட்டா இருக்கு. ஓகே தூங்கலாம் அப்படின்னு. ஏடா நம்ம ரொம்ப தூங்கிட்டு இருக்கோமே அப்படின்னு பார்த்தா, ஓ இன்னைக்கு லீவ் போட்டார் சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம போர் அடிக்கிறதுப்பா, ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்குப்பா அப்படின்றத சொல்லுவோம். அதே மாதிரி சந்திரனும் அப்படிதான். சந்திரனும் வந்து அவரும் வந்து லீவ் போட்டாரு அப்படின்னா இந்த செடி கொடிகள்லாம் வந்து வளரவே வளராது. இந்த செடி கொடிகள்லாம் வளர்ந்தாலும் என்ன அப்படின்னா அதுக்குள்ள பழம் வந்து இருக்கவே இருக்காது, அதோட ஜூஸே இருக்காது. சோ இது எல்லாமே கொடுக்கக்கூடியது யாரு அப்படின்னா சந்திரன் தான். சோ நெருப்பு வந்து சொல்றது, நானும் வந்து இனிமே வந்து ஹீட் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது நம்ம காலையில அடுப்பு பத்த வைக்கும், ஆனா வரவே வராது. ஏன் அப்படின்னா அதான் லீவ் போட்டுருது அப்படின்னும் போது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம அப்படியே வெறும் அரிசி பருப்பு தான் வந்து சாப்பிட்டு இருக்கோம். அதனால இது எல்லாமே வந்து பகவான் வந்து மெயின்டைன் பண்றாரு. இது அழகா வந்து டிசிப்ளின்டா வந்து நாம டிசிப்ளின்டா இருக்கோமோ இல்லையோ, செல்ஃப் டிசிப்ளின் நம்ம கிட்ட இருக்கோ இல்லையோ, ஆனா இந்த சூரியன் ஆகட்டும், சந்திரன் ஆகட்டும், மற்ற கிரகங்கள் ஆகட்டும் எல்லாமே டிசிப்ளின்டா காலையில எழுந்து, அது சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரவில வந்து அது நம்மளுக்கு வந்து ஜூசி ஃப்ரூட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து கொடுக்கறது அதுதான். சோ சந்திரன் வந்து மறைவதில்லை, சூரியனும் மறைவதில்லை அப்படின்றதுதான். இது வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மாயை தோற்றம் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கறது. அது வந்து நம்ம உருண்டை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு பால், இது குளோப் இஸ் ஸ்பெரிக்கல் இல்லையா, அது வந்து ரவுண்டா இருக்கு அப்படின்னும் போது நம்ம வந்து வெளிச்சம் வச்சாலும் நம்ம வந்து அது எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா நீங்க வந்து ஸ்கூல்லயே வந்து பார்த்திருப்பீங்க. அது வந்து ஒரு பக்கம் தான் வந்து வெளிச்சம் வந்து தெரியும், மறுபக்கம் வந்து இருட்டாக இருக்கும். அதே போலதான் நம்மளுக்கும் வந்து இருக்கு. कामाविश्य च भूतानि धारयामि अहं ओजसा पुष्णामि औषधि सर्वाः सोमो भूत्वा रसात्मकः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் பகவான் தான், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பகவான் வந்து என்னவா விரிவடைஞ்சாரு அப்படின்னா 3 புருஷ அவதாரங்களா எடுத்தாரு. ஒண்ணு வந்து காரணோதய விஷ்ணு. காரணோதய விஷ்ணு அப்படின்னும் போது அவர் தான் எல்லா அண்டங்கள் சராசரங்கள்லாம் படிக்கிறதுக்கு அவர் தான் வந்து காரணம். அவர்துல இருந்து விரிவானதுதான் வந்து கர்ப்போதய சாயி விஷ்ணு. இந்த கர்ப்போதய சாயி விஷ்ணுல இருந்து தான் உங்களுக்கு வந்து அவர் வந்து அவருடைய நாபில இருந்து பிரம்மா வந்து வந்தாரு. சோ பிரம்மா வந்ததுனால கிரியேஷன் வந்து ஆரம்பிச்சது. சோ அடுத்தது வந்து கர்ப்போதய சாயி விஷ்ணு விரிவானதுனால க்ஷீரோதக சாயியா வந்து வந்தாரு. ஏன்னா படைச்சாச்சு அப்படின்னா எல்லாரையும் மெயின்டைன் பண்ணணும். அப்படின்னா என்ன அப்படின்னா எல்லாருக்குள்ளேயும் வந்து பகவான் வந்து போகணும் அப்படின்னு விருப்பப்படுறதுனால எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மாவும் இருக்கக்கூடியது வந்து க்ஷீரோதக சாயி விஷ்ணு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா நமக்குள்ள மாத்திரம் இல்ல, எல்லா அண்ட சராசரங்கள் அத்தனையும் உள்ள உட்புகுந்து வருகின்றார் அப்படின்ட்டு வந்து சொல்றார். சோ நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன், எனது சக்தியினால் அவை வந்து பாதையில் நிலை பெற்றேன். நம்ம 7வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம், 8வது அத்தியாயத்துல இதை வந்து பார்த்தோம். பகவான் வந்து இருக்கிறதுனால தான், அவர் தான் வந்து சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் அப்படின்றது, அவர் தான் மையமாக இருந்து அது அத்தனையும் வந்து பாதையில போறதே வந்து பகவானாலதான். சோ நான் அது வந்து நம்ம சயின்டிபிக்கா என்ன டேர்ம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ்ன்னு வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து மேக்னெட்டிக் பவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால எல்லா கிரகங்களும் வந்து சீரா வந்து பாதையில வந்து போயிட்டு இருக்கு.
பகவான் வந்து சந்திரனாக இருக்கின்றார். சந்திரனாக இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா, எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். அந்த ஜூஸியா இருக்கு ஃப்ரூட்ஸ் அப்படின்னா, ரொம்ப டேஸ்டியா இருக்கு ஃப்ரூட்ஸ் அப்படின்னா, அந்த சந்திரனோட ஒளி வந்து அதுல வந்து ஜாஸ்தி பட்டது. ஹரே கிருஷ்ணன். 14. அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆஸ்ரிதக பிராண அபான சமாயுக்தக வசாம் அன்னம் சதுர்விதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க 4 எல்லா உயிர்வாழிகளிலும் ஜீரணம் வந்து நெருப்பு இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த சயின்ஸ் வந்து தெரியும். நம்ம வயிற்றுல வந்து அந்த நெருப்பு தான் வந்து நம்மளுக்கு வந்து ஜீரண சக்தியை வந்து கொடுக்குறது. அந்த நெருப்பு அப்படின்னா அப்படியே வந்து அடுப்புல இருந்து நெருப்பு எடுத்து போட்டதுன்றது கிடையாது. இந்த நெருப்பு அப்படின்றது வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். ஸோ ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் எல்லாருக்குமே வந்து தெரியும். நீங்க கெமிஸ்ட்ரி வந்து படிச்சிருப்பீங்க. சின்ன இதுல இருந்து ஒரு 8th இருந்து உங்களுக்கு வந்து கெமிக்கல்ஸ் அதை பத்தி எல்லாம் வந்து நிறைய டீல் பண்ணிருக்கு. இந்த பீரியாடிக் டேபிள் எல்லாம் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. ஸோ அதுல வந்து இந்த HCl அப்படின்றது வந்து நம்மளுடைய வயிற்று பகுதியில அது வந்து உற்பத்தி ஆகுது. அந்த என்சைம்ஸ் அண்ட் ஆசிட்ஸ் அண்ட் ஆல்கலைன்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து உற்பத்தி ஆகும்போது அது வந்து என்ன பண்றது அப்படின்னா, நம்ம காலையில உணவு சாப்பிடுறோம், காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறோம், உடனே வந்து என்ன பண்றது, உடனே வந்து வந்துடுறது. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட உடனே நம்ம வயிற்றுக்குள்ள போகும்போது உடனே இந்த ஆசிட்ஸ் எல்லாம் வந்து அப்படியே வந்து கலக்கிறதுனாலதான் உங்களுக்கு வந்து அது வந்து அப்படியே இல்லாம மாவாக்கி வெளியில வந்து தட்டுறது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா, இதுதான் வந்து ஜீரண நெருப்பு. சப்போஸ் நம்ம சாப்பிடல, காலையில எழுந்தமா டைம் ஆயிடுது நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அந்த வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த ஆசிட் வரத்துக்கு, வந்து பார்க்கும் சாப்பிட்டோமா இல்லையா அப்படின்னு. சாப்பிடல அப்படின்னு உடனே அது அப்படியே ரிட்டர்ன் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்சம் ட்ரேசஸ் வந்து நம்ம வயிற்றுல வந்து விட்டுப்படுறது. ஸோ நாளடைவுல அந்த ட்ரேசஸ் எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இந்த டியோடினல் அல்சர் அப்படின்றது வந்து வருது. வயிற்று பகுதியில இருக்கக்கூடிய அல்சரா வந்து மாறுது, வயிற்று புண்ணாக மாறுகின்றது. அந்த வயிற்று புண்ணாக நம்ம வந்து அதுக்கு வந்து எதுவுமே வந்து பண்ணல, உணவு கொடுக்கவே இல்லை அப்படின்னா, நம்ம போய் என்ன பண்ணுவோம், ஒரே எரியறது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கிப்பாங்க. அவர் வந்து கெமிக்கல் மருந்தை வந்து கொடுப்பாரு. ஸோ அதை சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு இன்னும் வந்து ஜாஸ்தியா தான் ஆகும். ஸோ எப்போ நம்ம வந்து இதை வந்து நம்ம உணவாலேயே நம்ம வந்து சரிப்படுத்த முடியும். ஆனா நம்ம வந்து உடனே எனக்கு சரியாகணும் அப்படின்றதுக்காக நம்ம டாக்டர்கிட்ட வந்து போறோம். அது வந்து பண்ணினோம் அப்படின்னா அந்த கெமிக்கல் வந்து ரியாக்ஷன் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல நம்மளுக்கு வந்து டியோடினல் கேன்சரா வந்து வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இந்த கெமிக்கல்ஸ்னாலதான் அது இருக்கு. நிறைய மருந்து சாப்பிட என்ன ஆகும் அப்படின்னா, லிவரும் வந்து கெட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த ஜீரண சக்தியை வந்து அது உண்டு பண்றது. இந்த HCl வந்து ஜீரண சக்தியை வந்து நெருப்பாக இருக்கக்கூடியது. ஸோ அதனால என்ன பண்றது, நம்மளுடைய உட்சுவாசம், அந்த சுவாசமும் வந்து ஹெல்ப் பண்ணும் நம்மளுக்கு. இது எப்படி வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து நீங்க வந்து இதுல வந்து படிச்சிருப்பீங்க, 5th ஸ்டாண்டர்ட்ல வந்து படிச்சிருப்பீங்க. அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம்ல வந்து என்ன பண்றது, அந்த காத்து வந்து ரொம்ப முக்கியமா பண்றது. இந்த காத்து வந்து நம்ம சாப்பிடும்போது, நல்லா சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு வந்து சொல்லலாம். பேசினா என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய காத்து தான் உள்ள போகும். இது வந்து சாப்பாடு வந்து உள்ள ஜாஸ்தி வந்து போகாது. சோ அது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மள சாப்பாட்டை வந்து அப்படியே வந்து அடைச்சிடும் அந்த காற்று. சோ அந்த அது வந்து நம்ம வந்து பிரீதிங் வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து லங் பிரீதிங் தான் பண்றோம். லங் பிரீதிங் வந்து பண்ணக்கூடாது, அப்டோமினல் பிரீதிங் வந்து பண்ணணும். வயிற்றுலயே அந்த இது வந்து வரணும். சோ அப்பதான் வந்து அந்த செரிமானம் வந்து ஆறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த உட்காற்று வெளிக்காற்று ரெண்டுமே இணைந்துதான் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுடைய 4 விதமான உணவை வந்து செரிக்க செய்யும். 4 விதமான உணவு அப்படிங்கும்போது, நம்ம காஃபி கொண்டு கொடுத்தா என்ன பண்ணுவோம், அதை அருந்துவோம் இல்லையா, அருந்துகிட்டது. அடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு டம்ளர்ல வந்து இல்ல இலையில வந்து பாயசம் பண்றாங்க அப்படின்னா அதை என்ன பண்ணுவோம், அதை அப்படியே வச்சு நக்குவோம் இல்லையா, அதை நக்கிறது அப்படின்னு இருக்கு. அடுத்தது வந்து நம்ம வந்து ஜூஸ் குடிச்சாச்சு அப்படின்னா அதை உறிஞ்சுவோம் இல்லையா. அடுத்தது வந்து நம்ம உணவு சாப்பிடும் போது நம்ம மெல்வோம் இல்லையா, மென்று சாப்பிடுவோம். இந்த 4 வகையான உணவை வந்து செரிமானம் செய்வது இந்த நெருப்பு அப்படின்றது சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகணம் ச வேதைஸ்ய சர்வைரகமேவ வேத்யோ வேதாந்த கிருத்வேத வித்யேவ சாகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து என்ன அப்படின்னா, பகவான் வந்து சொல்றாரு, நான் ஒவ்வொரு இதயத்திலையும் நான் வீற்றுள்ளேன் அப்படின்றாரு. இப்ப நம்ம யாரையாவது திட்டினோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து அவரை திட்டல,
அவர் உள்ள இருக்க பகவானையும் சேர்த்து நம்ம திட்டுற மாதிரி இருக்கு. அதனால நெக்ஸ்ட் டைம் யாரையாவது நம்ம வந்து திட்டும் போது நம்ம யோசிக்கணும். திட்டக்கூடாது, நம்ம வந்து பகவானை திட்டுறோம், பகவானை திட்டுறதுக்கு நம்மளுக்கு எந்த உரிமையும் வந்து கிடையாது. அதனால நம்ம திட்டுறது வந்து நம்ம குறைச்சிக்கணும். ஸோ நான் எல்லாருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன், என்னிடமிருந்து ஞாபக சக்தி. பகவான் கிட்ட நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா ஞாபக சக்தி. எனக்கு ரொம்ப ஞாபகம் இருக்கு, நான் நேற்று படிச்சதெல்லாம் கூட ஞாபகம் இருக்கு அப்படின்ட்டு நம்ம வந்து எக்ஸாம் எழுத போறோம் இல்லையா, அந்த ஞாபக சக்தியை கொடுக்கறதே வந்து அதுதான். ஸோ நம்ம பகவான் கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா, பகவான் எனக்கு அதை கொடு, எனக்கு நல்ல கொஸ்டின் பேப்பர் கொடு அப்படின்லாம் சொல்றதோட, பகவான் எனக்கு ஞாபக சக்தியை கொடுங்க, நல்ல புத்தி கூர்மையை வந்து கொடுங்க, நல்ல அறிவை கொடுங்க அப்படின்றதுதான் நம்ம வேண்டிக்கணும். அது கொடுங்க, இது கொடுங்க, நான் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றதெல்லாம் அதுக்கப்புறம். நம்ம இதெல்லாம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த ப்ரிலிமினரி ஒர்க் எல்லாம் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வேலையெல்லாம் நம்ம வந்து சேர்ந்துடும். ஸோ ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாக்குகின்றன. மறதியும் வந்து போகுது, மறந்து போய்டுறோம் இல்லையா. சில பேர் நம்மளை வந்து திட்டுவாங்க, ஒரு வாரம் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அப்படியே மறந்து போயிடும். அந்த மறதியும் கொடுக்கறது பகவான் தான். எல்லா வேதங்களும் அந்த அறியப்பட வேண்டியவனும் நான் தான். இந்த வேதத்துல அத்தனையும் சொல்றது பகவான். ஏன்னா பகவான் தான் அந்த வேதத்தை வந்து பிரம்மாவுக்கு வந்து சொன்னாரு. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. பகவான் தான் எல்லாமே கொடுத்ததுனால பகவானுக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. 16, 17 தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் சொல்ற 2 விதமான ஜீவன்கள் வந்து இந்த பூமியில வந்து இருக்கு. சோ தவறக்கூடியவர்கள் அப்படின்னு நாம் எல்லாமே தவறக்கூடியவர்கள். ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேதான் இருப்போம். நம்மளுக்குள்ளேயே சில சமயம் சாரி சொல்லும், இல்ல அடுத்தவங்க கிட்ட சாரி சொல்லும். இதுதான் தவறக்கூடியவர்கள். தவறாதவர்கள் அப்படின்னா யாரு அப்படின்னா பகவான் தான். ஆன்மீக உலகத்துல இருக்கக்கூடியது தவறாதவர். பகவான் வந்து தவறவே எந்த இதுவுமே வந்து அவர்கிட்ட மிஸ்டேக்குன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியாது. நம்ம ஜடபூமியில அந்த கண்ணோட்டத்தை வச்சு நம்ம வந்து அவர் பண்ண தப்பு இது பண்றது நம்ம அந்த மாதிரி பேசிக்கலாம். ஆனா அவரை வந்து நம்ம யாருமே வந்து அவரு தவறிட்டாரு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து சொல்லவே கூடாது. ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள், ஆன்மீக உலகத்தில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஸோ அதனால ஆன்மீக உலகத்துக்கு வாங்க, நீங்க வந்து இப்ப உங்களுக்கு ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி எதுவுமே இருக்காது அப்படின்ட்டு பகவான் வந்து திரும்ப திரும்ப வந்து சொல்றதுக்கான காரணமே அதான். இந்த இந்த 2க்கும் அப்பாற்பட்டவர், தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் 2 பேருக்கும் அப்பாற்பட்ட ஒரு உத்தம புருஷன் வந்து இருக்கிறார். அவர் தான் வந்து பரமாத்மா. சோ அழிவற்ற அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா அழிவற்ற இறைவனாக. அவருக்கு வந்து அழிவு அப்படின்றது கிடையாது. 3 உலகளும் எல்லா உலகளுக்கும் வந்து சென்று வருவார்கள். மூன்று உலகளுக்கும் நுழைந்து அவற்றை காக்கின்றனர். சோ எல்லா உலகம் வந்து காக்கப்படுகின்றது பகவானாலதான் அப்படின்றது சொல்றாங்க. இதுதான் வந்து இவர் வந்து எப்படி மெயின்டைன் பண்றாரு, பகவான் எப்படி வந்து எல்லா உலகத்தையும் மெயின்டைன் பண்றாரு. நம்மளுக்கு வந்து நம்மளுடைய பேக், நம்மளுடைய காலேஜுக்கு எடுத்துன்னு போற பேகு, நம்ம ஆபீஸ்க்கு எடுத்துன்னு போற ஹேண்ட் பேகு, இதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்றதுக்கே நம்மளால முடியல. அப்படியே எல்லாத்தையும் அப்படியே டம்ப் பண்ணிடும், குப்பையாட்ட போட்டுடுவோம். நம்ம டிக்கெட் வாங்குறோமா உள்ள தூக்கி போட்டுடுவோம். யாராவது ஏதாவது கொடுத்தாங்களா, பூ கொடுத்தாங்களா கோவில்ல, குங்குமம் கொடுத்தாங்களா, அதையும் அப்படியே தூக்கி போட்டுடுவோம். அதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணவே தெரியாது. நம்ம வீட்டுல வந்துன்னு வச்சுக்கோங்க, பேக் அப்படியே தூக்கி போட்டுடுவோம், செருப்பு ஒரு பக்கம் இருக்கும், துணி காலையில வந்து நம்ம ஸ்கூல் காலேஜ் ஐடி கார்டு இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுரும். காலையில நம்ம தேடுவோம், அதை மெயின்டைன் பண்றதுக்கு நம்மளால முடியாது. ஏன்னா பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் வந்து கிடையாது. நம்மளுக்கு வந்து பல அலுவல், வீட்டுக்கு வந்தோமா மேட்ச் ஓடின்னு இருக்கு, அதை பார்க்கணும், நம்ம இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், காலையில தானே திருப்பி எனக்கு அப்படின்ற ஒரு நம்மளுக்குள்ளேயே ஒரு சமாதானப்படுத்தும். ஆனா பகவானுக்கு வந்து அந்த மாதிரி வந்து கிடையாது. அது வந்து நம்மள வந்து பாதுகாக்கணும் அப்படின்றது அவனுடைய ஒரே நோக்கம் அப்படின்னு. அடுத்தது வந்து 18வது. யஸ்மாத் சரம் அதிதோ அகம் அசராத் அபிஷோத்தமக அதோ அஸ்மி லோகே வேதே ச ஜதித புருஷோத்தமக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து எசன்ஸ் ஆஃப் எது சொல்றாங்க அப்படின்னா எசன்ஸ் ஆஃப் வேதங்கள் வேதாந்தங்கள் பத்தி வந்து இங்க வந்து சொல்றாங்க. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்ட நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகில் உள்ள வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். அவர் எல்லாம் சொல்ற நான் என்னையே எல்லாரும் புருஷோத்தமன் சொல்றாரு அப்படின்னா நான் எல்லாத்துக்குமே வந்து அப்பாற்பட்டவன் அப்படின்றது. அதனாலதான் என்ன புருஷோத்தமன், புருஷர்களுக்கெல்லாம் உத்தமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து புருஷோத்தமன்.
இப்ப வந்து அவர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஒரு எக்ஸாம்பிள், அழகு அப்படின்னா பகவான், அதே மாதிரி அறிவு அப்படின்னா பகவான், அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல ஃப்ரெண்டா அவரு பகவான், நல்ல ஒரு காதலனா இந்த இவருக்கு இந்த கோபிகைகளுக்கு அவரும் வந்து பெஸ்ட் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அதே மாதிரி நல்ல மகனா அப்படின்னா அவர் தான் பெஸ்ட். ஸோ அந்த மாதிரி வந்து இருந்துட்டு இருக்காரு. நல்ல கணவனா அவர் தான் வந்து பெஸ்ட். ஸோ இந்த மாதிரி நல்ல மாஸ்டரா அவர் தான் வந்து பெஸ்ட். ஸோ அதனால எல்லாமே பெஸ்டா இருக்கும்போது அவரை வந்து புருஷனாக கொண்டாடப்படுங்க. நம்ம வந்து நம்ம கிட்ட வந்து நம்ம நம்ம கிட்ட நம்ம சொல்ல நான் எல்லாமே பர்ஃபெக்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். நம்மளால பர்ஃபெக்டா இருக்கவே முடியவே முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாமே வந்து தவறக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஸோ இதுதான் வந்து என்ன அப்படின்னா பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிடுவாரு. அவரு வந்து அவருக்கு அந்த எவ்வளவு இவங்கெல்லாம் வராங்களா தேவர்கள் 330 முக்கோடி தேவர்கள் அப்படின்னு 330 முக்கோடி தேவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அந்த முக்கோடி தேவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பகவானுடைய ஆணைக்காக காத்திருப்பார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேலையை வந்து அவர் வந்து கொடுத்துருவாரு. அந்த மாதிரி வேலையை பண்ணும்போது அவர் வந்து இப்ப எப்படி பிரம்மாக்கும் வந்து சிவனுக்கும் பாத்தீங்க அப்படின்னா பகவான் என்ன சொல்றாரு, உங்களை வழிபடுபவர்களுக்கு அவங்க என்ன கேட்கறாங்களோ அவங்க நீங்க வந்து கொடுத்துருங்க. அவங்க என்ன ஜடபூமியில அவங்க வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அது கொடுங்க. அதனாலதான் நம்ம வந்து போறோம், கடவுள்கிட்ட போறோம், காவடி எடுக்கிறோம், காவடி எடுக்கிற என் பையனுக்கு வந்து உடம்பு சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம். காவல் வந்து பால் குடம் எடுத்துன்னு போறேன், என்னோட பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நிச்சயம் ஆகணும் அப்படின்றதெல்லாம் நம்ம அந்த ஜடபூமியில. அதனால நம்மளுக்கு வந்து டக்குன்னு வந்து சாங்ஷன் ஆயிடும். அந்த சாங்ஷன் பண்றது யாரு அப்படின்னா பகவான் தான். எல்லாமே வந்து அந்த எண்ட் ஆஃப் த டே எப்படி நம்மளுக்கு வந்து ஆஃபீஸ்ல எல்லாம் ரிவ்யூ மீட்டிங் இருக்கோ, பகவானும் அந்த மாதிரி எல்லாமே வந்து தனியா நம்மள மீட்டிங் ரூம்ல இருக்கும். ஆனா இங்க வந்து கிடையாது. எல்லாமே த்ரூ மைண்ட் டிரான்ஸ்பர் தான். அதெல்லாம் மனதால அவங்க வந்து எல்லாமே வந்து சரண்டர் ஆயிட்டு அவங்க வந்து ஒப்படைப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் கேட்கறாங்க அப்படின்னா எல்லாமே எனக்கு கொடு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஆனாதான் இவர் பிரம்மாவாகட்டும் சிவனாகட்டும் ஈவன் அசுரர்களுக்கு எல்லாம் கூட அவர் வந்து இந்த இதை கொடுத்துருவாங்க. ஏன்னா கடைசியில அவங்களே வந்து சிரமப்படுவாங்க. இந்த மாதிரி ஆயிடுறது, நான் கொடுத்த வரம் என்னையே திரும்பி வருது அப்படின்னு. அதுக்கு பகவான் தான் வந்து சரி பண்ணி கொடுப்பாரு. மோகினி அவதாரமா எடுத்து இல்ல ஒரு பெண் வடிவமாக எடுத்து அவர் வந்து அந்த இதை வந்து சரி கட்டுவார். சோ ஏன் அப்படின்னா அவர் வந்து மாஸ்டர். அதனால அவர் எல்லாமே வந்து சரிப்படுத்தக்கூடியவர். இப்ப இங்க வந்து ஒரு தடவை வந்து அந்த பிரம்மா இங்க உட்காந்துருக்காரு லெப்ட் சைட்ல. அவர் வந்து தியானத்துல இருக்காரு. பூமாதேவி வந்து தன்னை நம்ம வந்து சொல்றோம் இல்லையா, இவ்வளவு கட்டிடங்கள்லாம் நம்ம வந்து கட்டுறோம். பட் இருந்தாலும் என்ன பண்றோம், அதெல்லாம் அந்த கட்டடத்துக்காக இத்தனை பேர் ஒரு அந்த ஏரியால நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு 1000 மக்கள் இருக்கலாம் அப்படின்ற இடத்துல ஒரு 10,000 பேர் அந்த பிளாட் இருக்காங்க அப்படின்னு வரும்போது அதுக்கு உண்டான தண்ணி, எலக்ட்ரிசிட்டி எல்லாமே வந்து கொடுக்கணும். போர் போடுவாங்க. போர் போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம பூமியை வந்து தொலைப்பாங்க. தொலைக்கும் போது அந்த அம்மா பூமி தாய்க்கு வந்து வலிக்கும் இல்லையா. சோ அதுவும் இல்லாத நிறைய பேர் வந்து இந்த மாசுபடுத்துறது இதெல்லாமே இருக்கும்போது அவங்க வந்து போய் முறையிடுவாங்க. பகவான் கிட்ட போய் முறையிடுவாங்க. பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா அது பிரம்மா கிட்ட வந்து எல்லாமே வந்து இதுலதான் டிராவல் பண்ணுவாங்க. எல்லாமே வந்து மைண்ட்லயே வந்து சொல்லிடுவாரு அவரு. பிரம்மா வந்து இப்ப வந்து தியானம் பண்ணும்போது அவர் வந்து மத்த தேவர்களுக்கு எல்லாம் இதை எடுத்து சொல்லுவாங்க. சோ அவங்களுக்கு என்னெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமோ, இப்ப வந்து நம்ம நிறைய மாசுபடுத்திட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சில லோக்கல் பிரளயம் மாதிரி நம்மளுக்கு வந்து வரும். இத்தனை பேர் இறந்துட்டாங்க வியாதியால அப்படின்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா பூமாதேவி வந்து பேலன்ஸ் பண்றதுக்காக இதெல்லாம் வந்து செய்யக்கூடியது. இந்த ரைட் சைட்ல இருக்கக்கூடிய பிக்சர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமான் வந்து பார்வதி தாயாருக்கு வந்து பாகவதத்தை பத்தி பகவானுடைய லீலைகள் பத்தி அவர் வந்து விளக்குகின்றது. ஏன்னா சிவபெருமான் வந்து சிறந்த விஷ்ணு பக்தர் அப்படின்றது இது வந்து 19. யோமாம் ஏவம் யோமாம் ஏவம் அசம் மூட ஞானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வ பாபேன பாரத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதனின் மைந்தனே அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வான். சோ யார் ஒருவர் கிருஷ்ண உணர்வுல வராங்களோ அவங்களை வந்து தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார்கள். இது வந்து தப்பு கிடையாது. கிருஷ்ண உணர்வுல வந்தாச்சு அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நெறிப்படுத்துறது, ஒரு நம்மளுடைய வழிய பாதையை வந்து சரிக்கட்டுறது பண்றாங்க அப்படின்ட்டு அர்த்தம். சோ நம்ம வந்து அதை வந்து பிடிச்சுக்கணும். நம்ம
நம்ம வந்து ஒரு level 1 பண்றோமா, அடுத்தது வந்து level 2 இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும். பகவானை பத்தியான சர்வீசஸ் எல்லாம் நம்ம பண்ணணும். நம்மளுக்கு வந்து இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. பக்கத்துல இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிளுக்கு போய் நம்ம வந்து சர்வீசஸ் வந்து பண்ணலாம். அவங்க கிட்ட போய் நம்ம இந்த கிளாஸஸ் எல்லாம் நடக்குது அதை பத்தி வந்து சொல்லலாம். ஸோ யார் வந்து பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பயம் அப்படின்றது இருக்காது. ஸோ பயம் இல்லாம எல்லார்ட்டையும் போய் நம்ம வந்து சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களும் வந்து சேரும்போது நம்மளுக்கு வந்து தெரியாது எத்தனை பேர் சேர்ந்தாங்க எத்தனை பேர் சேரல அப்படின்னா. எத்தனை பேர் சேர்ந்தாங்களோ அதோட அவங்க பலன் அடைஞ்சாங்க அப்படின்னா அத்தனை புண்ணியம் வந்து உங்களுக்கு தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால அந்த புண்ணியத்தை நம்ம வந்து ஏத்துக்காம இது பகவானுக்காக நான் செய்யறேன் அப்படின்ட்டு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த புண்ணியம் பாவம் ரெண்டுமே வந்து நம்மள வந்து அட்டாக் பண்ணாது. அதுதான் இங்க வந்து சொல்றோம். இதான் வந்து கடைசி ஸ்லோகம்னு நினைக்கிறேன். இதான் வந்து கடைசி ஸ்லோகம். இது குஹ்யம், இது கான்ஃபிடென்ஷியல் அப்படின்ட்டு குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் உக்தம் மயானக ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருதக்ருத்யஸ்ச பாரத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுதான் வந்து மிகவும் ரகசியமானது. எது ரகசியமானது அப்படின்னா, இந்த வேத சாஸ்திரங்கள் எது வந்து சொல்றது அப்படின்னா, கிருஷ்ணர் தான் வந்து பரம புருஷர் அப்படின்ட்டு வந்து சொல்றது. அவர்தான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். அவரு அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவரை வழிபடணும், அவருக்கு வந்து நிறைய சர்வீஸ் பண்ணணும், அவரை எப்பொழுதும் நம்ம நினைவில் கொள்ள வேண்டும். நினைவில் கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா பர்ஃபெக்டா இருக்கும். நம்ம மறந்தோம் அப்படின்னா மாயா தேவி வந்து நம்மள வந்து பிடிச்சிட்டுருவாங்க. எப்பெல்லாம் நம்ம வந்து கிருஷ்ணரை மறக்கிறோமோ அப்ப வந்து மாயாதேவி வந்து பிடிச்சிட்டுருவாங்க. சோ மாயாதேவி என்ன பண்ணுவாங்க, நீ அங்க போ, அது பாரு ரொம்ப நல்லா இருக்கு, போய் பாரு எடுத்துக்கோ அப்படின்ட்டு வந்து சொல்லும் இல்லையா, அதெல்லாம் வந்து மாயாதேவியோட வேலை. சோ நம்ம வந்து மாயாதேவிக்கு பை சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து அப்ளிகேஷன் நம்ம வந்து போடணும். சோ அதுதான் இங்க வந்து சொல்றேன், வேத சாஸ்திரங்களில் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பரம்பாவமற்றவனே தற்போது என்னால் இது உனக்கு வெளிப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான், அவரது முயற்சிகள் பக்குவத்தை அறியும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். சோ இதோட நம்ம இந்த அத்தியாயம் நிறைவு பண்றது. நம்ம திரும்பி ஒரு மீள் பார்வை பார்க்கலாம். பற்றற்ற நம்ம வந்து இந்த உலகில் மேல இந்த ஜட உலகில வந்து பற்றற்ற வாழ்க்கையை வாழ்ந்து பகவானை வந்து சரணடைதல் மூலம் நம்மளுக்கு வி பிகம் பர்ஃபெக்ட் பீப்புள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சோ அந்த ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்தை எப்படி செல்வது அப்படின்றது நம்ம அதையும் நம்ம வந்து பார்த்தோம். இந்த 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 உலகின் நமது பராமரிப்புகளாக கிருஷ்ணரின் நிலை. சோ இந்த எப்படி வந்து அவரை நம்மள வந்து பராமரிக்கின்றார். நம்ம வந்து பார்த்தோம் உணவு செரிமானம் பத்தி, அப்புறம் வந்து செடி இது எப்படி வந்து காய்கறிகள் பழங்கள் அதெல்லாம் வளர்றதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்தோம். எப்படி வந்து ஆன்மீக உலகத்துல வந்து கரண்டே இல்லாம எப்படி வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து வெளிச்சம் இருக்கு, நம்மளுக்கும் அந்த மாதிரி வந்து கிடையாது. இதெல்லாமே வந்து எப்படி ஒரு பராமரிப்பாளராக பகவான் வந்து நம்மளே பாதுகாத்து வருகின்றார். எல்லா இது அண்ட சராசரங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை பிளானட்ஸ்க்கும் அவர் வந்து உள்ள போயிட்டு வர்றாரு. எதுக்காக அப்படின்னா எல்லாரும் நல்லா இருக்காங்களா, எல்லாம் கிடைக்கிறதா அப்படின்றதுக்காக தான். சோ வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சில சமயம் சொல்லுவாங்க, யார் போன இதுவா 2 இதுல முன்னாடி அப்படின்னா நிறைய கிடைக்கவே மாட்டேங்குது, ஏன் ஏழைகள் இருக்காங்க அப்படின்னா, ஏழைகள் ஏன் இருக்காங்க அப்படின்னா நம்மளுக்குன்னு வரக்கூடிய பொருட்கள் வந்து சில இடத்துல வந்து பதுக்கி வைக்கப்படுகின்றது. இப்ப ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, அந்த கோவிட் சமயத்துல நிறைய பேர் வந்து நிறைய தானங்கள் வந்து பண்ணாங்க. சோ தானம் பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து அந்த தெருவுல இருக்கிறத வந்து கொடுத்துருவாங்க. நாங்க கொடுத்துடுறோங்க, நீங்க இது பண்ணுங்க, நீங்க வேணா மத்த தெருவுக்கு போங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை வச்சுட்டு ஏதோ 1 2 இதான் கொடுத்தாங்க, அது உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. சோ மத்ததெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா, அடுத்தவங்களுக்கு உண்டான பொருட்கள் வந்து நம்ம கிட்ட வந்து பதுக்கிறது. அதனாலதான் ஏழைகள் அப்படின்றது இருக்காங்க நிறைய. பகவான் வந்து சொல்றாரு, இப்ப வந்து ஒரு என்ன ஒரு இது சொல்லணும் அப்படியே ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னா, நாரதர் அப்படியே வந்து பெயிண்டே இருக்காரு. நாரதர் பெயிண்ட் இருக்கும்போது வந்து ஒருத்தர் வந்து கேக்குறாங்க, எனக்கு வந்து பணமே இல்லையே, எனக்கு வந்து இந்த மாதிரி வியாதி ஜாஸ்தியா போயிடுது, டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னா எனக்கு வந்து பணம் இருக்கு, பணம் இல்லை. அவர்கிட்ட போய் கேட்டேன் நானு, அவர் வந்து பணம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவர் வந்து முறையிடுறாரு, பகவான் கிட்டயே முறையிடுறாரு. நாரதர் போய் பகவான் கிட்ட வந்து சொல்றாரு. சோ பகவான் வந்து சொல்றாரு, ஒண்ணும் கவலை இல்லை, அவங்க கிட்ட இருந்து எப்படி பணம் வாங்கணும் அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்றாங்க.
ஸோ அந்த பணக்காரர் வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஏதாவது ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் ஆகுது, இல்ல பசங்களுக்கு ஏதோ ஒரு வியாதின்னு அப்படின்னு வருது. அதனால நிறைய வந்து பணம் வந்து விரயமாகுது. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த பணம் அத்தனையும் வந்து அந்த டாக்டர்கிட்ட வந்து போறது. ஸோ அந்த டாக்டர் வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து நிறைய வந்து ஏழைகளுக்காக வைத்தியம் பண்ணக்கூடியவர், அவர் வந்து ஃப்ரீயா வந்து பண்ணக்கூடியவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவர்கிட்ட இருந்து உள்ள பணத்தை வந்து அதுக்கு உண்டானதை வந்து அவர் எடுத்துடுறாரு. அதுதான் வந்து சொல்றாங்க. இன்னொருத்தர் வந்து சொல்றாங்க, ஏன் ஏழையாகவே இருக்கின்றார் அப்படின்னா, இப்ப கிருஷ்ணரும் இப்ப ருக்மணி தாயார், சத்யபாமா அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவங்க சொல்றாங்க, லக்ஷ்மி தாயார் சொல்றாங்க, பாவங்க அந்த ஆளு நிறைய வந்து வேண்டிட்டு இருக்கான், அதெல்லாம் பண்றான், அவனுக்கு வந்து பணமே இல்லையே, நீங்க கொடுக்க கூடாதா, ரொம்ப சிரமப்படுறானே அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது, இல்ல எனக்கு தெரியும் அவங்க அவங்களுக்கு எப்பப்ப கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அம்மாவாச்சும் இல்லையா, நம்ம அம்மா வந்து பசங்கள் நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது பணம் வேணும் அப்பா கிட்ட இருந்து அப்படின்னா நம்ம டைரக்டா கேட்க மாட்டோம், உடனே அம்மா மூலமா வந்து கேட்போம். அம்மா வந்து எப்படியாவது வாங்கி கொடுத்துருவாங்க. அம்மா வந்து அப்படியே பசங்க பேர்ல ரொம்ப நம்பிக்கை வந்து ஜாஸ்தி. அப்பா வந்து டவுட் படுவாரு, எதுக்காக, என்ன விஷயம், எனக்கு வந்து சொல்லு கணக்கு ஒப்பட அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அம்மா அதெல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இந்த தாயார் வந்து சொல்லும்போது, சரி ஓகே நீ கவலைப்படாத, நான் கொடுக்குறேன், நீயே பாரு என்ன பண்றான் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ அந்த ஏழை வந்து நடந்து வந்துட்டே இருக்கான். நடந்து வந்துட்டே இருக்கும்போது பகவான் என்ன பண்றாரு, ஒரு மூட்டை பணத்தை வந்து ஒரு இதுல வந்து கோல்டு காயின்ஸ் வந்து போடுறாரு. அவர் வந்து அந்த ஏழை இருக்கக்கூடியவர் என்ன பண்றாரு, சோ நாம பரவாயில்ல, நம்ம அவளுக்கு வந்து கை கால் எல்லாம் நல்லா இருக்கு, கண்ணெல்லாம் நல்லா தெரியுது, இந்த கண்ணு தெரியாதவங்க பாவம் இல்ல, அவங்க எப்படி போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, நம்ம வந்து கண்ணை மூடிண்டே போவாரு. கண்ணை மூடிண்டே போகும்போது என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பண மூட்டை இருக்கு இல்லையா, அந்த தாண்டிய வந்து அவர் போயிடுறாரு. சோ அப்ப வந்து பகவான் வந்து சொல்றாரு, பத்தியா அவனுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தேன் நான், வாய்ப்பு கொடுத்தேன், ஆனா அதை வந்து அவன் யூட்டிலைஸ் பண்ண தெரியல, யூஸ் பண்ண தெரியல பத்தியா. சோ இதுதான் அவன் வந்து ஏழையாக இருக்கக்கூடியது காரணம் அப்படின்ட்டு வந்து சொல்றான். நம்மளுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நம்ம வந்து பிடிச்சுக்கணும். அது இல்லாத எனக்கு வந்து இந்த மாதிரி வேலை வேணும், அந்த மாதிரி வேலை அப்படின்றது அந்த வேலையை டக்குன்னு பிடிச்சுக்கணும், அதை வச்சுன்னு மேல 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 ஏறிட்டு போகணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு வந்து சொல்றான். இந்த வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம், வேதங்கள் சுருக்கம் என்ன சொல்றது அப்படின்னா, பகவான் தான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட், அவர் தான் எல்லாத்துக்குமே வந்து ஆதாரமானவர். அவரை நம்ம எப்பொழுதும் வணங்க வேண்டும், அவரை எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டும். இதை அனைத்தும் நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து பர்ஃபெக்ட் பர்சனா வந்து ஆக முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இதோட இந்த அத்தியாயம் வந்து நிறைவு. வாஞ்ச கல்பதருபேஷ கிருபா சிந்தப்பே ஏவச்ச பதித்னாம் பாவனேபே வைஷ்ணவேபியோ நமோ நமः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंद, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. हरे कृष्णा.